விஜய் சேதுபதியோட படக்குழு தன்னை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு வர்றவங்க போறவங்கள்ட்ட எல்லாம் ஃபீல் பண்ணி அழுகிறாராம் இளையராஜா. தன்னோட வாழ்க்கையில இது போல ஒரு அவமானத்தை சந்திச்சதே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே வேதனைப்படுறாரு இளையராஜா. அப்படி என்ன இளையராஜாவை அசிங்கப்படுத்தினாங்க விஜய் சேதுபதியோட படக்குழுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி ராம் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காக்கா முட்டை திரைப்படம் மூலமா இயக்குனரா தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானவர் தான் மணிகண்டன். இந்த படம் வசூல் ரீதியாவும் விமர்சன ரீதியாவும் நல்ல வரவேற்பு பெற்றதோடு தேசிய விருதையும் வாங்கினுச்சு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை வச்சு ஆண்டவன் கட்டளை மற்றும் குற்றமே தண்டனை இந்த படங்களையும் இவர் இயக்குனாரு. இந்த 2 படங்களும் ஓரளவுக்கு நல்ல விமர்சனங்களையே பெற்றுச்சு. இந்த நிலையில இயக்குனர் மணிகண்டன் இயக்கத்துல உருவாகி இருக்கிற புதிய படம் தான் கடைசி விவசாயி. இந்த படத்துல நல்லாண்டி அப்படிங்கிற முதியவரை நடிக்க வச்சிருக்காங்க. அவரோட விஜய் சேதுபதி, யோகி பாபு உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை இயக்குனர் மணிகண்டனும் விஜய் சேதுபதியும் இணைந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு முதல்ல இளையராஜா தான் இசையமைச்சிட்டு வந்திருக்காரு. அவரோட பாணியிலேயே இந்த படத்துக்கும் இசையமைச்ச இளையராஜா கிட்ட படக்குழுவினர் ஒரு சில மாற்றங்களை எதிர்பார்த்திருக்காங்க. தான் தான் இசையோட சக்கரவர்த்தி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க இளையராஜா அந்த படக்குழு சொன்ன மாற்றங்களை ஏத்துக்க மறுத்துட்டாராம். இதனால இவங்க 2 பேருக்கும் இடையில நெருடல்கள் ஏற்பட்டுட்டே இருந்துச்சாம். இதுக்கிடையில கொரோனானால படப்பிடிப்பு முடிஞ்சு நீண்ட நாட்களா முடங்கி கிடந்த இந்த படம் இப்போ ரிலீஸ்க்கு தயாராகி இருக்கிறதா சொல்லப்படுது. இளையராஜாட்ட மறுபடியும் இசைக்காக போனா தங்களுக்கு தேவையானது கிடைக்காதோ அப்படிங்கிற சந்தேகத்துல சந்தோஷ் நாராயணனை வச்சு படத்தை முடிச்சுட்டு ரீசெண்டா ட்ரெய்லரையும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க படக்குழு. அந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இளையராஜாவுக்கே தெரிஞ்சிருக்கு தன்னோட அனுமதியே இல்லாம இந்த படத்துல இருந்து தன்னை நீக்கிட்டாங்க அப்படிங்கறத. தன்னோட இத்தனை வருஷ இசை வாழ்க்கையில இதுவரைக்கும் இது மாதிரி ஒரு அவமானத்தை நான் சந்திச்சதே இல்லை அப்படின்னும், தனக்கே தெரியாம தன்னோட அனுமதியே இல்லாம இந்த படத்துல இருந்து நீக்கிட்டாங்க அப்படின்னும், தன்னோட அனுமதியே இல்லாம இன்னொரு இசையமைப்பாளரை வச்சு இந்த படத்தை முடிச்சிட்டதாவும் வர்றவங்க போறவங்கள்ட்ட எல்லாம் புலம்பி அழுகிறாராம் இளையராஜா. அது மட்டும் இல்லாம தன்னோட அனுமதி இல்லாம இசையமைப்பாளரை மாத்தினதுனால இசையமைப்பாளர் சங்கத்துல படக்குழுவினர் மேல புகாரும் கொடுத்திருக்காராம் இளையராஜா.